வணக்கம். நான் அஸ்ட்ராலஜர் சூர்யோதய பேசுகிறேங்க. நோய் தீர்க்கும் ரத்தனங்கள் வகையில் இப்போ இந்த வீடியோவில் நம்ம இருமலுக்கும் சீதள நோய்க்கும் உண்டான ரத்தனங்களையும் அதை உபயோகிக்கக்கூடிய முறைகளையும் பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு இருமல் வரக்கூடிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மோக் புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் இருந்தாலும் சரி, அதே மாதிரி காற்றுலையும் குடிநீர்லையும் அலர்ஜிஸ்னாலையும் வரக்கூடியது. அதே மாதிரி இர்ரெகுலர் ஃபுட்ஸ் நுரையீரலுக்கு ஒவ்வாமை தரக்கூடிய உணவு உண்பதாலும் வரும். நுரையில் சளி வேட்காடு இருக்கிறனால மூக்கில் நீர் ஒழுகுதல், அதாவது சைனடைட்டிஸ் பள்ளத்தில் பிரச்சனை ஏற்படுறது, தும்மல், டஸ்ட் அலர்ஜிஸ், தொண்டையில் சளி இருப்பது, எப்போவுமே கரகரப்பு, இதெல்லாம் அந்த இடத்துல வேட்காடுகள் இருந்தால் இருமல் வரும். சுவாசம் சீராக மூக்கிலையும் தொண்டையிலும் நுரையில் செல்லாவிட்டாலும் கடைசியில் இருமல் போன்ற தொந்தரவுகள் ஏற்பட செய்யும். இல்லை ஷார்ட் டேர்ம் அண்ட் லாங் டேர்ம் காஃப்ங்கிறது சொல்லக்கூடியது உண்டு. ஷார்ட் டேர்முங்கிறது 2 வாரம் வரைக்கும் இருக்கும். அதே லாங் டேர்ம்னா 2 வாரத்திற்கும் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இது ஆபத்தான கண்டிஷன். ஸோ டாக்டர் கன்சல்ட் பண்ணுறது நல்லது. இந்த இருமலானது ட்ரை காஃப், வெட் காஃப், ஊஃபிங் காஃப், சில்ட்ரன் காஃப், போஸ்டல் வைரல் காஃப், செஸ்ட் பெயின் காஃப், பல வகை உண்டுங்க. மூச்சுக்குழாய் வேட்காடான பிராங்கசிஸ், ஆஸ்துமா, அதாவது இழுப்பு நோய், மூச்சுக்குழலில் வேட்காடு ஏற்படுறது, பிரிமோனியா, சளி காய்ச்சல் கூடிய இருமல், இது போன்ற காரணத்தினால் இருமல் இந்த நோய்க்கு காரணமாக இருக்குங்க. இப்போ மருத்துவ ஜோதிட ரீதியாக பார்த்தோமேயானால், ஒருவர் ஜாதகத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய் 6ல் இருந்தாலும், 6 கூடிய அதிபதியுடன் தொடர்பு ஏற்பட்டாலும், 6ஆம் ஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய் பார்வைப்பட்டாலும், சூரியன், சந்திரன், செவ்வாய் 6 கூடிய கிரக நட்சத்திர காலில் நின்றாலும் இந்நோய் வருங்க. சூரியன், சந்திரன், செவ்வாயுடன் 6 கூடியன் மற்றும் சனியும் சேர்ந்தால், அல்லது பார்வை மற்றும் சனி சாரத்தில், அதாவது நட்சத்திர காலில் நின்றால் மருந்துக்கு கட்டுப்படாத நீண்ட வருட நோயாக தொடருங்க. குரானிக் டிசீஸாக மாறும். அதில் குரு பார்வையும் அல்லது சுபர் சேர்க்கையும் 5, 12 கூடிய அதிபதி நன்றாக இருந்தால் நோய் தீர்வுக்குண்டான சூழ்நிலையும் அறிவும் தெளிவும் வழிகளும் பிறக்கும். தன் கருமையத்திற்கேற்ற அது நிகழும். செவ்வாய் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு ஆற்றலை தரக்கூடியது, உஷ்ண கிரகம் ஆகும். சந்திரன் பார்த்தீங்கன்னா சீதளத்தன்மையுடையது, நீர் கிரகம் ஆகும். சூரியன் ஆன்மாக்காரகன், நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடியது. அதாவதுங்க, செவ்வாய் நோய் எதிர்ப்பு ஆற்றல்ங்கிறது சொல்லக்கூடியது, சூரியனுங்கிறது நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது. அதாவது சூரியன் தீபம்னு எடுத்துக்கொண்டா, ஒளின்னு எடுத்துக்கொண்டா, அந்த ஒளியில் வரக்கூடிய வெளிச்சம் ஆற்றல். ஸோ இதுதான் டிஃபரன்ஸ். சனி என்பது நரம்புக்காரகன், ஆயுள்காரகன், நீடித்த தன்மையை குறிக்கக்கூடியது. பொதுவாக மேஷம், ரிஷபம், கடகம், துலாம், விருச்சிகம், மகரம் ராசியாக இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் இவர்கள் இந்த காச நோயால், அதாவது இருமல் சார்ந்த நோய்களும் சீதள நோய்களும் ஆட்படுறாங்க. இருமலுக்கும் சளிக்கும் உண்டான ரத்னம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பவளம் மற்றும் முத்துங்க. பவளம் எல்லா விதமான இருமலுக்கு உண்டான நோய்களுக்கு தீர்வு உண்டு. அதாவது ஆல் டைப் ஆஃப் காப்ஸுக்கு பவளம் சிறந்தது. முத்து பார்த்தீங்கன்னா நீர்நோய், அதாவது சீதள தொந்தரவுக்கு சிறந்தது. பவளத்திற்கு கெமிக்கல் காம்பினேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் கார்பனேட் இருக்குங்க. இதில் பவளத்துக்கு உண்டான ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி, அதாவது டென்சிட்டின்னு சொல்லுவோம், ஒப்படர்த்தின்னு பார்த்தீங்கன்னா 2.68 இருக்குது. அதே மாதிரி ஒளி விலகுதல், அதாவது அதோடைய கல்லுடைய ஒளி அலைகள் பார்த்தீங்கன்னா 1.49 to 1.66 இருக்கும். அது ஒளி விலகல்ங்கிறது எப்படி சொல்கிறாங்கன்னா ரீஃப்ராக்ஷனோ மீட்டர் உடைய வேவ்ஸ்னு சொல்லக்கூடியது ஆங்கிலத்தில். பவளம் உற்பத்தி ஆகும் இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கடல் தரையில் வாழும் உயிரினங்களில் ஒன்றான பவளப்பூச்சிகள் இருந்து அதில் வரக்கூடிய கழிவு பொருட்களே பவளமாக மாறுகின்றது. அதே மாதிரி பவளப்பாறைகளிலும் இருந்து உற்பத்தி ஆகுங்க. இந்த மெத்தடில் தான் பவளம் எடுக்கிறாங்க. அதோடைய நிறம் பார்த்தீங்கன்னா, அதாவது பவளத்துடைய நிறம் பார்த்தீங்கன்னா செம்பவளம், மஞ்சள் பவளம், கரும்பவளம்ங்கிறது நிறைய இருக்குது. இதோடைய பவள குற்றங்கள் பார்த்தீங்கன்னா கருப்பத்துளையையும் கல்லிடை முடங்கலும்
திருக்கு நீங்க செங்கொடி வில்லியும். இவ்வாறு இளங்கோவடிகள் பவளத்தின் குற்றங்கள் பற்றி கூறுகிறாருங்க. இதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பவளம் உள்ளே துளை உடையதாய் இருப்பது, கல்லை உடையதாய் இருப்பது, வளைவு உடையதாய் இருப்பது ஆகிய மூன்றையும் குற்றமாக கூறுகிறார். குற்றங்கள் இன்றி இருக்கக்கூடிய கொடி பவளம், செம்மணி பவளம் முழுமையான பலன் பெறலாங்க. இந்த பவளக்கல் சேர்ந்து முத்து ரத்னமும் சேர்ந்து உபயோகித்தால் சீதன நோயும் குணமாகும். முத்துவிற்கு ஆங்கிலத்தில் பியர்ல் ஸ்டோனுங்கிறதும், பவளத்திற்கு ஆங்கிலத்தில் கோரல் ஸ்டோனுங்கிறது கூறப்படுகின்றது. இந்த பியர்லோட கெமிக்கல் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா, கால்சியம் கார்பனேட்டும் மற்றும் கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் எல்லாம் இதில் இருக்குங்க. சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா, பவள பற்பம் முத்து பற்பங்களாக உள்மருந்தாக உபயோகப்படுத்தி கொண்டு இருக்கின்றது. பவளம் முத்து ரத்தனங்களை எப்படி உபயோகப்படுத்துவதுன்னு பார்த்தீங்கன்னா, 4 கேரட் குறையக்கூடாத ஒரு ஸ்டோன் எடுத்தீங்கன்னா அது ஒரிஜினலாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் உபயோகப்படுத்திக்கிட்டால் நல்ல பலன் கிடைக்குங்க. இது மோதிரம் செஞ்சு அணிந்து கொள்வது எளிமையான ஒரு வழி. இந்த மோதிரம் எந்த விரலில் நீங்கள் அணிந்து கொண்டால் நல் பலன் பெறலான்னு பார்த்தீங்கன்னா, சூரிய விரலான மோதிர விரலில் பவளமும், புதன் விரலான சுண்டு விரலில் முத்துவும் அணிந்தால் எந்த வகையான இருமல், சளி சார்ந்த நோய்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். மோதிரம் வெள்ளியிலோ, தங்கத்திலோ, பிளாட்டினத்திலோ உங்களுடைய பொருளாதாரப்படி அணிந்து கொள்ளலாம். மோதிரத்தின் அடியில் வெளி இருக்கணும், இல்லைன்னா அது கல் வேலை செய்யாது. அது அழகுக்கு போட்டக்கூடிய கல்லாக இருக்கும். அதாவது கல்லிற்கு கீழே ஓட்டை. கோல்டு அண்ட் காஃபுக்கு உண்டான உணவு பார்த்தீங்கன்னா, மிளகு, அதிமதுரம், கடுக்காய், தேன், தூதுவளை, சுக்கு, கண்டங்கத்திரி, சுண்டைக்காய், மஞ்சள், பூண்டு, இஞ்சி, நெல்லிக்காய், பைனாப்பிள், ஆரஞ்சு, எலுமிச்சப்பழம் இது எல்லாமே எடுத்துக்கொள்ளலாங்க. தங்களுடைய வயது, செய்தொழில் தகுந்தாற்போல் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அறிந்து எடுத்துக்கொண்டால் எந்த வகையான இருமலாக இருந்தாலும் சரி, சீதன நோயாக இருந்தாலும் சரி, முழுமையாக நிவாரணம் பெறலாங்க. நன்றி, வணக்கம்.